ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மணிஸ் டெய்ரி. இந்த விளாக்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடாதொடை மணப்பாகு அப்படிங்கிற ஒரு சிறப்போட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். இந்த சிரப் வீட்டில் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காஃப் டென்ஷன் ஃப்ரீங்க. ஏன்னா என் சன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோல்டு பிடிக்கும். ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலோ தயிர் சாப்பிட்டாலோ ஸ்வீட் சாப்பிட்டாலோ அந்த மாதிரி கோல்டு பிடிக்கும். ஆனால் வந்து இந்த சிரப் வீட்டில் இருக்கிறனால அவனே என்ன சொல்லுவான் அப்படின்னா ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்டுக்குவான். கேட்டால் என்ன சொல்லுவான் அப்படின்னா அதான் ஆடதுரை சிரப் இருக்குல்லங்கம்மா, நான் அதனால் அது சாப்பிட்டுக்குவேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஏதாச்சும் ஃபீவர்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போகும்போது நான் டாக்டர்கிட்ட முன்னாடியே சொல்லிடுவேன், கோல்ட் அண்ட் காஃப்க்கு நான் ஆடோதரி சிரப் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு. டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அதையே கன்டினியூ பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இது மாதிரி ஆடோதரி யூஸ் பண்ணுங்க டாக்டரோட அட்வைஸ் கேட்டு. 6 இயர்ஸ் பிஃபோர் நான் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூகுளில் நிறைய ரிவ்யூ பார்த்தேன் ஆடோதரை பற்றி. அதில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க, இதனோட யூசஸ் நிறைய போட்டிருந்தாங்க. நான் ரியலாக ஃபீல் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா என்னோட சன்னுக்கு கோல்டு காஃப்னு பார்த்தீங்கன்னா இந்த மணப்பாகனால ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்க ஆடதுரை பிளான்டிங் தான் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். இந்த மணப்பாகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயற்கை அங்காடியில் கிடைக்கும், பவுடராகவும் கிடைக்கும், இந்த மாதிரி மணப்பாகு சிரப் டைப்லேயும் கிடைக்கும். உங்களுக்கு 250 மில்லிலிருந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கும் சிரப் ஃபார்மு. நான் வந்து 1/2 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணுறேன், ஏன்னா என் சன்னுக்கு வந்து இதுதான் நல்ல ரிசல்ட்டாக இருக்குன்ட்டு. நீங்களும் உங்களுக்கு வேணும்னா இந்த ஆடதுரை மணப்பாகு எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, 1 டம்ளர் வாட்டர் எடுத்து அதை லைட்டாக ஹீட் பண்ணி அதில் 1/2 டம்ளர் மட்டும் தண்ணி எடுத்துகிட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆடதுரை மிக்ஸ் பண்ணி ஹனி ஆட் பண்ணலாம். இது என்னால் ஆட் பண்ண தேவையில்லைங்க, இதுலேயே ஸ்வீட்னஸ் இருக்குது. ஆஃப்டர் ஃபுட்டு ட்வைஸ் எடுத்துக்கலாங்க, மார்னிங்கும் நைட்டும். நெக்ஸ்ட் விளாக்ல நெக்ஸ்ட் ஒரு ஹெல்தி ரெமெடி பார்க்கலாங்க. இந்த விளாக் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.